வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம பார்க்கிறது என்னன்னா வெத்தலை போண்டா. வெத்தலை போண்டானவே அருமையா இருக்கும். அதனால மூலிகை இது போண்டா சாப்பிட்றதுனால நார்மலாக சாப்பிட்றதோட வெத்தலையில் போண்டா செஞ்சு சாப்பிட்டோங்கன்னா உடம்புல இருக்கிற சளி இந்த இருமல் இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அந்த மாதிரி போண்டா தான் இப்போ நம்ம போடுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி போண்டா செய்யறதுன்னு ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு 1 கப், கருவேப்பிலை தலை, கொத்தமல்லி தலை, பச்சை மிளகா, வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணது 2 வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் ஏன் சேர்த்துக்கிறேங்கன்னா அந்த நெஞ்சு வலிக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. அதனால மஞ்சள் சேர்த்துக்கணும். வெத்தலையோட கொஞ்சமாக மஞ்சள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு கொஞ்சமாக, தேவையான உப்பு. 4 எல்லாம் எடுத்திருக்கேன் வெத்தலை. இந்த கோம்பெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த கோம்பை கிள்ளிடலாம். 4 வெத்தலை எடுத்திருக்கேன். இந்த 4 வெத்தலை நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பொடி பொடியாக வெத்தலை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சு வெத்தலை நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெத்தலையே சாப்பிடாதவங்க பிடிக்காத இருந்தால் கூட இந்த மாதிரி போண்டா செய்யும்போது மிக்ஸ் பண்ணி போண்டா செஞ்சு சாப்பிட்டவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். அடுப்பை வச்சுட்டேன். ஒரு பாண்டில் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால என்னென்னா அந்த வெத்தலை, அந்த மாவு, அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா சேர்ந்து மிக்சிங் ஆகி வரும். அதனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கணும். நம்ம அரிசி மாவில் கூட செய்யலாம், கடல மாவில் கூட செய்யலாம். நான் கடல மாவு தான் சேர்த்துருக்கேன். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்தில் இருக்கிற மாவு போண்டா போடுறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம போண்டா போட்டுக்கலாம். சைஸ் எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். போண்டா நல்லா வெந்துடுச்சு. கலர் இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துடணும். ரொம்ப தீய வைக்கக்கூடாது. தீய வச்சிங்கன்னா வெத்தலையெல்லாம் ஒரு மாதிரி கருத்து மாதிரி ஆயிரும். சாப்பிடும் போது அப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். நம்ம அந்த மாவும் அதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். வெந்துச்சு போண்டா எடுத்துடலாம். வெத்தலை போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்த்தாவே தெரியும். நல்லா வெந்திருக்கும். இந்த இலைங்க எல்லாமே நல்லா வந்திருக்கும். மாவுலெல்லாம் நல்லாயிருக்கு. இது குழந்தைங்க எல்லாமே சாப்பிட்லாம், பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸை கூட அந்த மாதிரி மத்தியான டைமில் செஞ்சு சாப்பிட்லாம். சாயந்தரத்தில் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள்.